பிக் பாஸ் மூலமாக ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் யாஷிகா ஆனந்த். யாஷிகா ஆனந்தும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் மகாபலிபுரம் போயிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இதனால் அவங்க ஃப்ரெண்டு பவானி சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க. சீட் பெல்ட் போடாதனால தான் பவானி இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. மற்ற 2 ஃப்ரெண்ட்ஸும் சின்ன அடியோட உயிர் தப்பியிருக்காங்க. யாஷிகா ஆனந்துக்கு இடுப்பு எலும்பும் வலது காலும் உடஞ்ச நிலைமையில அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஓவர் ஸ்பீட் தான் காரணம்னு போலீஸ் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் யாஷிகா ஆனந்த் இறந்துட்டாங்கன்னு ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது அவங்களோட ஃபேமிலி அண்ட் ஃபேன்ஸுக்கு அதிகமாக சோகத்தில் ஆக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் போடாமல் அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாகணும்னு எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கலாம்னு என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டரி மூலமா கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்க என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.